இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஒருத்தவங்க கொட்டாவி விடுறத பார்த்தோம் அப்படின்னாவே நமக்கும் கொட்டாவி வரும். இது எதனால அப்படிங்கிறதும், எதனால நம்ம டெய்லி கொட்டாவி விடுறோம் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போறோம். நம்ம உடல் வெப்பநிலை சராசரியாக பார்த்தோம் அப்படின்னா 37 டிகிரி செல்சியஸில் இருக்கும். இதுதான் நமக்கு நார்மல். இதை விட அதிக சூடு, அதாவது மூளை வந்துட்டு இந்த 37 டிகிரி செல்சியஸை விட அதிகமாக ஆகும்போது நமக்கு கொட்டாவி வருது. இந்த ப்ராசஸை வந்துட்டு நமக்கு பிரெயின் கூலிங் ஹைப்போதிசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம கொட்டாவி விடும்போது கீழ் தாடி வந்துட்டு கீழே இறங்கும் போது மேலே இருக்க ஹீட்டான பிளட் வந்துட்டு கீழே இறங்குது. அதே மாதிரி வாயை திறக்கும் போச்சுல நம்ம நல்ல காற்றை வந்துட்டு உள்ள சுவாசிக்கிறோம். இந்த ப்ராசஸ் தான் நமக்கு கொட்டாவி வரதுக்கான காரணம். அதே மாதிரி ஒருத்தவங்க கொட்டாவி விடுறத பார்த்தோம் அப்படின்னா நமக்கும் கொட்டாவி வரும் இல்லைங்களா? இதுக்கு என்ன ரீசன் பார்த்தோம் அப்படின்னா எம்பத்தி, அதாவது மற்றவங்களுடைய உணர்வை வந்துட்டு தன்னுடைய உணர்வா எடுத்துக்கிறது. இதுதான் நம்ம எம்பத்தி அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி கொட்டாவி சில பேருக்கு அடிக்கடி வந்துகிட்டே இருக்கும். அதெல்லாம் யாருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா வேலை அதிகமாக இருக்கிறதுனால ஸ்ட்ரெஸ் ஆகிறவங்க, தூக்கம் இல்லாமல் இருக்கிறவங்க, இவங்களுக்குலாம் அடிக்கடி கொட்டாவி வரும். சரண்ஸ் ஹாஸ்பிட்டல்ஸ்